ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் டேஸ்டி ட்ரை. இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். அதை எல்லாமே பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி குக்கரில் பண்ண போகிறோம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் 50 ml நெய்யை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணால் கருகிரும், அதனால் லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எல்லாம் சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எல்லாம் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு 1 நிமிஷம் நல்லா அதை வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வேகமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்திக்கலாம். ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் எல்லாம் தனியாக பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு 1.25 லிட்டர் தண்ணி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிற அரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வந்ததும் குக்கரை மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பர் அருமையான டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.